அடிமுறை என்பது தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோன்றிய பண்டைய யுத்தக் கலை ஆகும். இதன் தோற்றம் சோழர், பாண்டியர் காலத்தை சேர்ந்ததாகவும், அதற்கு முன்பு சித்தர்களால் மக்களை கொள்ளையர்கள் மற்றும் ஆயுத தாக்குதலாளர்களிடமிருந்து காக்க உருவாக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. அடி என்பது அடித்தல், முறை என்பது விதி என்று பொருள்படும். எனவே அடிமுறை என்பது கைவிரல் அடி, தந்திர நகர்வு, வர்மப்புள்ளி தாக்குதல் போன்ற முறைகளை உள்ளடக்கிய சுயபாதுகாப்பு மற்றும் ஆன்மீக ஒழுக்க கலை ஆகும். இது உடல் வலிமை மட்டுமின்றி மன உறுதி, ஒழுக்கம் மற்றும் சித்தர்களின் யோக ஞானத்தையும் பிரதிபலிக்கிறது. உலகின் மிக பழமையான யுத்த கலைகளில் ஒன்றான அடிமுறை தமிழ்நாட்டு மக்களின் கலாச்சார பெருமையையும் மறையாத பாரம்பரியத்தையும் குறிக்கும் ஒரு சின்னமாக திகழ்கிறது.